Sai Logistics container field ஒரு 4 years இருக்கு. நான் 15 vehicles ஓப்பன் பாடி ஆல் ஓவர் இந்தியா பண்ணிட்டு இருக்கோம். இந்த கண்டெய்னர் ஃபீல்ட்ல பெரிய சேலஞ்சஸ் பார்த்தீங்கன்னா லோட் எடுக்கிறது, அது இல்லாம பிக்கஸ்ட் இஷ்யூ வந்து பேமெண்ட்டாக போயிட்டு இருக்கு. FR8 பொறுத்த வரைக்கும் பேமெண்ட் லோட் எடுத்துனா இருந்தால் வித்தின் 5 to 10 minutes அக்கௌண்ட் பேமெண்ட் வந்துடுது. அது பேலன்ஸ் பேமெண்ட் வந்து வித்தின் கொடுத்தோடனே ஒரு 1 or 2 hours நம்மளுக்கு பேலன்ஸ் பேமெண்ட் போட்டுடுறாங்க. ப்ளஸ் பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா ஏதாவது பெரிய இஷ்யூஸ் என்ன இருந்தால் ஸ்டெப் எடுக்கிறாங்க. மற்ற டிரான்ஸ்போர்ட் கம்பேர் பண்ணிங்கன்னா இந்த FR8 பொறுத்த வரைக்கும் ஏதாவது இஷ்யூஸ், ஹால்டிங் இஷ்யூஸ், பேமெண்ட் இஷ்யூ, பிரேக்கேஜ் எது இருந்தாலும் FR8 பொறுத்த வரைக்கும் இஷ்யூஸ்லாம் டக்குன்னு கிளாரிஃபை பண்ணி சால்வ் பண்ணுறோம். இதுதான் FR8 பொறுத்த பிக்கஸ்ட் ப்ளஸ். ஹால்டிங் அது வந்து மற்ற மார்க்கெட் கம்பேர் பண்ணோட FR8 வந்து எவ்வளோ மேக்ஸிமம் பண்ண முடியுமோ மேக்ஸிமம் ஹால்டிங் நம்ம கொடுத்துட்றாங்க. அது மாதிரி ஸ்டெப் எடுக்கிறாங்க, எவ்வளோ குயிக்காக ரிசால்வ் பண்ண முடியுமோ அதை குயிக்காக வந்து நம்மளுக்கு ஹால்டிங் இஷ்யூஸ் ரிசால்வ் பண்ணுறாங்க. தட் இஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் FR8 பொறுத்த வரைக்கும். நம்மளுக்கு FR8க்கு நீங்கள் உங்களோட சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா அவங்களே கொஞ்சம் மார்க்கெட் லோட் பிடிச்சி எடுத்து பெஸ்ட்டாக பண்ணுவாங்க. I prefer FR8. Join FR8.